கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு 5 நிமிடம் சங்கீதத்திலிருந்து தியானிப்போம். இந்த சங்கீதம் 33 நாம் வாசிக்கும்போது 3 காரியங்களை நாம் பார்க்கலாம். ஒன்று, கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாக இருக்கிறது. நீங்கள் 11வது வசனத்தில் பார்க்கும்போது கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும். 2வது, அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறையாகவும் நிற்கும். தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம் இதில் 3 காரியங்கள் பார்க்கும்போது மனிதனுடைய நினைவுகள் மாறலாம், ஆனால் கர்த்தருடைய நினைவு என்றும் மாறாததாய் இருக்கிறது. ஏனென்றால் கர்த்தர் ஒருவரே எல்லாருடைய இருதயத்தையும் ஆராய்ந்து பார்க்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் மனதில் இருக்கிறத நான் கண்டுபிடிக்க முடியாது, என்னுடைய மனதில் இருக்கிறத நீங்களும் அறிந்து கொள்ள முடியாது. ஒருவேளை நான் ஏதாவது சொல்லுவேன் அப்படின்னா கூட உண்மையாக அது நான் மனதில் தான் நினச்சிக்கிட்டு சொல்கிறேன்னா அப்படின்னு கூட சொல்ல முடியாது. மாற்றி சொல்லக்கூடிய எண்ணங்கள் ஒவ்வொருடைய மனிதனிடத்தில் இருக்குது. உள்ள ஒன்று நினைப்பாங்க, வெளியே ஒன்று பேசுவாங்க, அது இருக்கிறது இல்லையா? ஆனால் கர்த்தராகிய தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். அப்போது நம் வாழ்க்கையில் பாடுகள் வரலாம், பிரச்சனைகள் வரலாம், ஒருவேளை மேன்மையான காரியங்கள் நம்மை தேடி வரலாம், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாம், கர்த்தராகிய தேவன் ஒருவர் இருக்கிறார், நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற எண்ணம் நம்முடைய இருதயத்தில் இருக்க வேண்டும். என்னதான் உலகத்துக்குரிய சொத்துக்கள் நம்மை தேடி வந்தாலும் பரலோக ராஜ்ய தேவனாகிய கர்த்தரை நாம் மறந்து போகக்கூடாது. நேபுகாத்நேச்சருடைய காலகட்டத்தில் தானியேல் புஸ்தகத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அவன் எப்போது தன்மை மேன்மை உள்ளவனாக எண்ணினானோ அப்போதே கர்த்தராகிய தேவன் அவனை அந்த பதவியிலிருந்து நீக்கினதை பார்க்க முடிகிறது. தானியேல் புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்குது 4ஆம் அதிகாரம் 37வது வசனத்தில், நேபுகாத்நேசராகிய நான் பரலோகத்தின் ராஜாவை புகழ்ந்து உயர்த்தி மகிமைப்படுத்துகிறேன். அவருடைய கிரியைகள் எல்லாம் சத்தியமும் அவருடைய வழிகள் நியாயமுள்ளவைகள், அகந்தையாய் நடக்கிறவர்களை தாழ்த்த அவராலே ஆகும் என்று எழுதினான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது மேன்மையில் ஒரு அரசனாக இருந்து அந்த காலகட்ட அரசாட்சி செய்யும்போது தன்னை போல வேறு யாரும் இல்லை, நான் தான் மகிமைக்குரிய மேன்மைக்குரிய மனுஷன் என்று சொன்ன உடனே அவனை மிருகங்கள் மத்தியில், அந்த அதிகாரத்தை 4ஆம் அதிகாரத்தை முழுவதும் வாசித்து பாருங்கள், கர்த்தர் அவனுக்கு என்ன ஒரு காரியங்கள் செய்தார் என்று உயர்த்தி வைத்த அந்த மனிதனை தாழ்த்தி மிருகங்களோடு சஞ்சரிக்க வைத்து அதன் பின்பு கழுகு போல அவனுக்கு அந்த இறகுகள் அவனுடைய சரீரத்தில் முளைத்து பறவைக்கேற்ற நகங்கள் அவனுடைய கைகளில் விரல்களில் வந்த பின்பு அவன் தேவனை நோக்கி பார்த்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம சாட்சி சொன்னோம் இல்லையா, பாடு வந்துடுச்சு, பிரச்சனை வந்துடுச்சு. ஏன் வந்துடுது அவனுக்குனாக்கா அவன் தேவனை மறந்தான், தன்னை மேன்மைப்படுத்தினான். நம்முடைய வாழ்க்கையிலும் நம்மை தேவனாகிய கர்த்தரை மறந்து நன்மை மேன்மையாக நினைப்போமானால் எப்படி நேபுகாத்நேச்சருக்கு சோதனையை வர வைத்து அதன் பின்பு அவன் தேவனை நோக்கி பார்த்ததுனால அவன் மறுபடியும் கர்த்தராகிய மேன்மைக்குரியவனை வைத்தார் என்று வேதத்தில் பார்க்கலாம். அதுபோல் நாமும் நம்முடைய வாழ்க்கையில் தேவனை விட்டு விலகாதபடி
தேவனுக்கு பிரியமாக யார் ஒருவர் வாழுகிறார்களோ அவர்களை கர்த்தர் என்ன பண்ண நேசிக்கிறார், அரவணைக்கிறார், வழி நடத்த. ஒருவேளை மறப்போமானால் எப்படி நேபுகாத்நேச்சரை அவனுடைய பதவியிலிருந்து விலக்கி பாடுகளை அனுமதித்து பின்பு மனம் திரும்பினை பின்பு அவனுடைய அரசாட்சியில் வைத்தாரோ, அதுபோல் நம்ம வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பாடுகள் வராதபடி நம்ம ஆத்துமாவை பாதுகாத்து தேவனுக்கு வருகைக்கு தகுதி உள்ள பிள்ளைகளை நம்ம வைப்போமானால் கர்த்தர் நம்மை அவரே விதமாக ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை தானே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.